ஹலோ நண்பர்களே, வெல்கம் டு கெட் ஸ்டஃப். நான் சரண். இந்த வீடியோவில் வந்து உங்கள் மொபைலில் உங்கள் டெஸ்க்டாப் பிசி ஆர் உங்கள் லேப்டாப்போட எப்படி யூஎஸ்பி கேபிள் இல்லாமல் கனெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி தேவையில்லை. ஜஸ்ட் உங்கள் மொபைலை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ப்ளே ஸ்டோர் போங்க. அதில் வெப் பிசி ஷூட்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். உங்கள் சிஸ்டமில் எந்த ஆப்பும் நீங்கள் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் உங்களுக்கு வைஃபை கனெக்டிவிட்டி இருந்தாவே போதும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆப்பை வந்து லான்ச் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த டாப் இருக்க 3 டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா பர்சனல் ஹாட்ஸ்பாட்னு வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். தென் டர்ன் ஆன் ஹாட்ஸ்பாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுங்க. நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் சிஸ்டமில் வந்து வைஃபை கனெக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் பர்சனல் ஹாட்ஸ்பாட் வந்து நீங்கள் இந்த ஆப்பில் காட்டுற பாஸ்வேர்டு அண்ட் நேமில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். அந்த ஆப்லேயே வந்து பாஸ்வேர்டு அண்ட் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை உங்கள் சிஸ்டமோட கனெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வெளியே போய் உங்கள் செட்டிங்ஸில் கனெக்ட் பண்ணால் கனெக்ட் ஆகாது. தென் இதிலே வந்து ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அந்த ஐபி அட்ரஸை வந்து உங்கள் சர்ச் பாரில் வந்து என்டர் பண்ணுங்கள். உங்கள் யூஆர்எல் பாரில் என்டர் பண்ணுங்கள். இதுக்கு உங்கள் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக தேவையே இல்லை. ஜஸ்ட் வைஃபை அக்சசபிலிட்டி இருந்தால் போதும் உங்கள் சிஸ்டம் அண்ட் உங்கள் மொபைலில். நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் என்டர் பண்ணிங்கன்னா வெப் பிசி ஷூட் லாகின்னு வரும். தென் உங்கள் மொபைலில் வந்து அக்செப்ட்னு கேட்கும். அக்செப்ட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூஎஸ்பி கேபிள் கனெக்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட அட்வான்ஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கேட்டகரி வைஸாக கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மியூசிக்னா அது மியூசிக் மட்டும் தனியாக வந்துட்டுருக்கும். தென் அதில் ஃபைல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபைல்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் யூஎஸ்பி கேபிள் கனெக்ட் பண்ணால் எப்படி உங்கள் பிசியில் டிஸ்பிளே ஆகுமோ சேம் அதே மாதிரி டிஸ்பிளே ஆகும். எஸ்டி கார்டுங்கிறது உங்கள் இன்டர்னல் ஸ்டோரேஜ், எக்ஸ்டர்னல் எஸ்டிங்கிறது உங்கள் எக்ஸ்டர்னல் எஸ்டி கார்டு. பார்த்தீங்கன்னா தெரியும் அது உங்கள் பிசி வந்து உங்கள் யூஎஸ்பியோடு எப்படி கனெக்ட் பண்ணால் கனெக்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.